ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ ஆட்டோவல். நீங்கள் நம்ம பார்க்க போகிற வண்டி மஹிந்திரா ஜீத்தோ S6-16. இந்த வண்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ. ஃபர்ஸ்ட் வண்டிக்குள்ளே லுக் பற்றி பார்ப்போம். செமி ஃபார்வர்ட் டைப்பில் அண்ட் வண்டிக்குள்ளே லுக்கில் எந்த சேஞ்சஸும் கிடையாது, சேம் அதே லுக் தான். சென்டரில் மஹிந்திராக்குள்ளே லோகோ குரோம் ஃபினிஷில். அண்ட் வண்டிக்குள்ளே கிராஸ் சைக்கிள் வெயிட் 1345 கிலோ. அண்ட் இதுக்குள்ளே ஹெட்லேம்ப் நல்ல ஸ்டைலிஷான ஹெலோஜன் டைப் ஹெட்லேம்ப். அண்ட் ஜீத்தோவில் 3 ஃபியூல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, டீசல், பெட்ரோல், சிஎன்ஜி. நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்குது டீசலில் 2 வேரியண்ட். அண்ட் அதுக்குள்ளே பம்பர் பிளாக் ஃபினிஷில். அண்ட் அதில் ஹனிகோம் பேட்டர்னில் கிரில் அண்ட் ஹார்ன். அண்ட் இங்கே ஃபாகெல்லாம் மாட்டுறக்காண்டி பிளேஸ், ரிஃப்ளெக்டர் அண்ட் நம்பர் பிளேட்க்கு பிளேஸ். அண்ட் ஜீத்தோ டீசலில் 2 வேரியண்ட், S6-16 அண்ட் ஜீத்தோ ப்ளஸ். அண்ட் அதுக்குள்ளே விண்ட்ஷீல் சிங்கிள் பீஸ் லேமினேட்டட் விண்ட்ஷீல் கிளாஸ். க்ளீன் பண்ணுறதுக்கு சிங்கிள் வைப்பர், சைடில் BS6 ஸ்டிக்கர். அண்ட் இங்கே பிரேக் ஃப்ளூயிட்குள்ளே பிளேஸ். அண்ட் வண்டிக்குள்ளே பேலோட் கெப்பாசிட்டி 600 கிலோ. எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் 3,96,900. ஆன் ரோட் ப்ரைஸ் அண்ட் அதர் டீட்டெயில்ஸ்க்கு நியரஸ்ட் ஷோரூமை கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்குள்ளே சைடு வியூ அண்ட் டர்ன் இண்டிகேட்டர்ஸ். டயர்ஸில் இப்போ MRF கம்பெனிக்குள்ளது. டயர் கம்பெனிஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டயர் சைஸ் 145/12, LT 8 ப்ளே ரேட்டிங், ரேடியல் டியூப்லெஸ் டயர். ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் IFS, இண்டிபெண்ட் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன். ஃப்ரண்ட் பிரேக் டிஸ்க் பிரேக் அண்ட் ஸ்டேரிங் மேனுவல் ஸ்டேரிங். அண்ட் இதுக்குள்ளே சைடு வியூ மிரர் அண்ட் இங்கே ஃபிக்ஸ்டு கிளாஸ். வண்டிக்குள்ளே ஓவரால் லென்த் 3281 mm, விட்த் 1498 mm, ஹைட் 1750 mm. அண்ட் வண்டிக்குள்ளே பேட்டரி 12 வோல்ட் அமரான் கம்பெனிக்குள்ளது. அண்ட் AdBlue டேங்க்குள்ளே நாப். இந்த வண்டிக்கு AdBlue போட வேண்டியிருக்கும் டீசல் இன்ஜின்னால். அண்ட் வண்டிக்குள்ளே இன்ஜின் ரியரில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீல் பேஸ் 2250 mm. ரியர் சஸ்பென்ஷன் செமி ட்ரெயிலிங் ஆர்ம் சஸ்பென்ஷன். ரியர் பிரேக்ஸில் ட்ரம் பிரேக். கலர் ஆப்ஷன் 3, டைமண்ட் ஒயிட், சன்ரைஸ் ரெட், அல்ட்ரா மெரின் ப்ளூ. நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது சன்ரைஸ் ரெட் கலர் ஆப்ஷனோட. தேவைக்கு ஏற்ற மாதிரி கலர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். வண்டிக்குள்ளே லோட் பாடி டைமென்ஷன் பற்றி பார்ப்போம். நீளம் 5.5 அடி, அகலம் 4.9 அடி, ஹைட் 1 அடி. ரியர் டோரில் மஹிந்திராக்குள்ள பிராண்டிங். அண்ட் வண்டிக்கு வாரண்ட்டி 3 வருஷம் இல்லை 72,000 கிலோமீட்டர். அண்ட் இதுக்குள்ளே டெயில் லேம்ப் நார்மல் டைப்பில். அண்ட் ரிவர்ஸ் பார்க்கிங் அசிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதுக்கு 2 சென்சிங் பாயிண்ட். அண்ட் நம்பர் பிளேட் லைட்ஸ். அண்ட் இதுக்குள்ளே எக்ஸாஸ்ட் சிஸ்டம். அண்ட் இதுக்குள்ளே ஏர் ஃபில்டர். வண்டிக்குள்ளே கம்பெனி கிளைம் மைலேஜ் 35.94 கிலோமீட்டர் பர் லிட்டர். இந்த மைலேஜ் வண்டி எப்படி ஓட்டுறீங்களோ, எவ்வளோ லோடு ஏற்றிருக்கீங்களா, எந்த மாதிரி ரோட்டில் ஓட்டுறீங்களோ இதை வச்சு சேஞ்ச் ஆகும். வண்டிக்குள்ளே இன்ஜின் மெயின்டெனன்ஸ்க்காண்டி லோட் பாடியில் டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு லாக் அன்லாக் கீ வச்சு பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு கீ டூல் கிட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ வண்டிக்குள்ளே இன்ஜின் பற்றி பார்ப்போம். சிங்கிள் சிலிண்டர் டைரக்ட் இன்ஜெக்ஷன் வாட்டர் கூல்டு டீசல் BS6 இன்ஜின். சிசி 670, பவர் 16 HP, 3600 RPMல. டார்க் 38 Nm, 1600லேருந்து 2200 RPMல. அண்ட் வண்டிக்குள்ளே கிளச் சிங்கிள் பிளேட் ட்ரை டைப். அண்ட் கியர் பாக்ஸ் 4 ஸ்பீட் சிங்க்ரோமைஸ் டைப். அண்ட் வண்டிக்குள்ளே பேலோட் கெப்பாசிட்டி 600 கிலோ. அண்ட் கேபினுக்கு பின்னாடி ஏர் இன்டேக் பைப் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவரால் ரியர் வியூ. அண்ட் ரியர் டோரில் 3 ஹூக் அண்ட் சைடில் 4 ஹூக்ஸ் கயிறு கட்டுறக்காண்டி. அண்ட் இதுக்குள்ளே மட் ஃப்ளாப். அண்ட் இதுக்குள்ளே ஸ்பேர் வீல். அண்ட் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 10.5 லிட்டர். அண்ட் பின்னாடி பார்க்குறதுக்காண்டி ஃபிக்ஸ்டு கிளாஸ். அண்ட் இதுக்குள்ளே டோர் ஹேண்டில். அண்ட் கீழே கீ லாக் அன்லாக் அண்டி பிளேஸ். சைடு மிரர். அண்ட் ஜீத்தோ S6-16 உள்ள பிராண்டிங். டர்ன் இண்டிகேட்டர். அண்ட் இதுக்குள்ளே டோர் பேடிங் கிரே கலர் ஃபினிஷில். இதில் கிராப் ஹேண்டில், அன்லாக்கிங், கிளாஸ் அப் டவுன் பண்ணுறக்காண்டி லிவர், லாக் அன்லாக். அண்ட் இதுக்குள்ளே இன்டீரியர் வியூ. சிட்டிங் கெப்பாசிட்டி டிரைவர் +1. அண்ட் டிரைவர் சீட் அட்ஜஸ்டபிள் டைப். நல்லா கம்ஃபர்டபுளான சீட் கொடுத்துருக்காங்க. பின்ன எலக்ட்ரானிக் உள்ள யூனிட்.
அண்ட் இதுக்குள்ளே டேஷ்போர்ட். வண்டிக்குள்ளே ஸ்டேரிங் 2 ஸ்போக் மேனுவல் ஸ்டேரிங் டீகட் டைப்பில். அண்ட் டேஷ்போர்டுக்குள்ளே வியூ. ஸ்டேரிங்கில் மஹிந்திராக்குள்ளே லோகோ அண்ட் ஹார்னுக்குள்ளே கண்ட்ரோல். ரைட் சைடில் டர்ன் இண்டிகேட்டர் அண்ட் ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ். லெஃப்ட் சைடில் வைப்பர் கண்ட்ரோல்ஸ். ஸ்டேரிங்க்கு முன்ன ஹசார்ட் லேம்ப்குள்ளே கண்ட்ரோல். அண்ட் இங்கே ஹெட்லைட் லெவலிங் கேண்டி நாப் அண்ட் காயின் ஹோல்டர். அண்ட் கீஸில் டோட்டல் 2 கீ நார்மல் டைப்பில். அண்ட் இதுக்குள்ளே பெடல்ஸ். எலக்ட்ரானிக் எக்ஸலேட்டர் பெடல். அண்ட் இதுக்குள்ளே பிரேக் பெடல். அண்ட் இதுக்குள்ளே கிளச். அண்ட் கியர் நாப். டேஷ்போர்ட் மவுண்டடாக இருக்கனால வாக் த்ரூ கேபின் ஆயிடுது. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா ஸ்மூத் ஷிஃப்டிங்கோட. அண்ட் எக்ஸ்ட்ரா ஸ்விட்சஸ் அண்ட் மியூசிக் சிஸ்டம் மாட்டுறக்காண்டி பிளேஸ். 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட். அண்ட் இங்கே திங்ஸ் வைக்கிறக்காண்டி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ். அண்ட் இதுக்குள்ளே ஹேண்ட் பிரேக் லிவர். அண்ட் இதுக்குள்ளே கோ டிரைவர் சீட். அண்ட் கோ டிரைவர் சீட்காண்டி கிராப் ஹேண்டல். IRVM கேபின் லைட். டிரைவர் சைட் சன் விசர் டிக்கெட் ஹோல்டரோட. இந்த டிஜிட்டல் மீட்டர் பார்த்தீங்கன்னா ஆட் ப்ளூ லெவல் அண்ட் அதுக்குள்ளே இன்ஃபர்மேஷன் அண்ட் டைமிங் கண்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட். அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் டிஜிட்டல் ப்ளஸ் அன்லாக். இல்லை சென்டரில் ஸ்பீடோமீட்டர், சைடில் வார்னிங் சைன்ஸ், MIDயில் ஓடோமீட்டர், ஃபியூல் லெவல் அண்ட் அதர் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் MID செட் பண்ணுறக்காண்டி பட்டன்ஸ். அண்ட் இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின்குள்ளே சவுண்ட் கேட்போம். வண்டிக்குள்ளே இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.